ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் ரஞ்சித். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஆல்மோஸ்ட் 2.5 வருஷமாக யூஸ் பண்ணியிருக்கிற ட்ரை வேக்கம் கிளீனருடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ 2.5 வருஷத்துக்கு அப்புறம் என்ன ரிவ்யூன்னு கேட்குறீங்களா? இது ரிவ்யூவாக எடுத்துக்கலாம், இல்லைனா ஒரு யூஸபிளான ஒரு மெட்டீரியல் நம்ம வீட்டில் இருக்குன்றதுக்காக சின்ன ஒரு வீடியோ தான். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேக்கம் கிளீனர் நான் காடுகள்கிட்ட இருந்து வாங்கி 2 வருஷம் ஆச்சு. ஸ்டில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இது ஒரு பேஸ் மாடல் தான். பட் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக இருந்தால் யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு பொருள் தான். ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் குழந்தைங்களோ இல்லை பெரியவங்களோ இருந்தாங்களன்னா, அப்படி இல்லைனா சில பேருக்கு டஸ்ட் அலர்ஜி அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக நம்ம வீட்டை க்ளீன் பண்ணுறதுக்காக துடைப்பம் யூஸ் பண்ணுவோம், ப்ரூம் ஸ்டிக்கு. ஸோ அதில் நார்மலாக நீங்கள் பெருக்குனீங்களன்னா க்ளீன் ஆகிற மாதிரி தெரியும். பட் ஆனால் நீங்கள் பெருக்க க்ளீன் பண்ண கீழே இருக்கிற டஸ்ட்டு, அப்புறம் ஏர் பொல்யூஷன் எல்லாம் உங்களுக்கு மறுபடியும் உங்களுக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் இந்த மாதிரி வேக்கம் கிளீனர் யூஸ் பண்ணிங்களேன்னா, ஸோ அது க்ளீனாக எந்த விதமான டஸ்ட்டை மேலே கிளப்பாமல், ஸோ உங்களுக்கு ஒரு டஸ்ட் அலர்ஜி இல்லாத மாதிரி பார்த்துக்கும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக நம்ம வீட்டில் க்ளீனாக 2 days ஒன்ஸ் க்ளீன் பண்ணி தான் இருக்கும். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, நான் உட்காந்து வேலை செய்கிற ஒர்க் டேபிள் கீழே தான் இந்த பிளேஸு. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா தெரியாது எவ்வளோ எந்தளவுக்கு டஸ்ட் இருக்குன்னு. பட் மேலேருந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு தெரியாது. ஏன்னா மேக்ஸிமம் எல்லாரும் வீட்டில் டைல்ஸ் போட்டிருப்போம். ஸோ அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல ரொம்ப டஸ்ட் அதிகமாக இருக்கும். அண்ட் நீங்கள் ப்ரூம் ஸ்டிக்கு, அதாவது துடைப்பத்தை நீங்கள் பெருக்கும்போது டஸ்ட்டெல்லாம் மேலே பரவிட்டுருக்கும் பாருங்கள். ஸோ நார்மலாக சில பேர் மெதுவாக பெருக்குவாங்க, இல்லை சில பேர் ஃபாஸ்ட்டாக பெருக்குவாங்க. பட் ஸ்டில் அது மேலே கடந்துட்டு தான் இருக்கும், மேலே காற்றுல பறந்துட்டு தான் இருக்கும். இதனால் அலர்ஜி ஏற்படும். அண்ட் வீட்டில் இன்கேஸ் சிறிய குழந்தைகள் இருந்தாலோ இல்லை பெரியவங்க இருந்தாலோ அவங்களுக்கும் டஸ்ட் அலர்ஜி. குழந்தைங்க நார்மலாகவே கீழே உருண்டு பிறண்டு விளையாடிட்டு இருப்பாங்க. ப்ளஸ் கையில் அது இது தொட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம தொடப்பத்தில் பெருக்குன்னா அந்தளவுக்கு க்ளீனாக வராது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எந்தளவுக்கு க்ளீனாக அந்த டஸ்ட்லாம் எடுக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ஏன் நம்ம இது வாங்கணும்னு சொன்னீங்கன்னா, ஸோ ஓரளவுக்கு இல்லை, நல்ல ஒரு க்ளீனாகவே கொடுக்குது. இது பேசிக் மாடல் தான். பட் ஸ்டில் எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும், நான் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு டிஷ்யூ பேப்பர் செக் பண்ணேன். எந்த அளவுக்கு மேலேருந்து பார்த்தா தெரியாது, பட் ஆனால் டிஷ்யூவில் பார்த்தோன்னே எவ்வளோ அதிகமான அழுக்கு இருந்துச்சு. அண்ட் இது ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், ஸோ எந்தளவுக்கு க்ளீன் பண்ணுது அப்படின்ட்டு. இதை பார்த்தாலே தெரியும். அந்த பர்டிகுலர் பிளேஸை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பரில் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு ஓரளவுக்கு க்ளீனாக இருந்தது. இது என்ன ட்ரை கிளீனர் மட்டும்தான். ஸோ இன்கேஸ் நீங்கள் ட்ரை வித் வெட் வேக்கம் கிளீனர் வாங்கினீங்கன்னா, ஸோ இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம பட்ஜெட்டுக்கு இந்த ட்ரை கிளீனரே போதுன்ட்டு நம்ம இதை ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அண்டு நீங்கள் இந்த வேக்கம் கிளீனர் வச்சுட்டு, ஸோ இந்த மாதிரி மேலே, அதாவது செல்ஃப்க்கு மேலே அழுக்கான பிளேசஸை க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த விதமான டஸ்ட்டு பறக்காமல் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ அதை இந்த மாதிரி யூஸ்க்காகவும் நிறைய யூஸ் பண்ணலாம். அண்டு நீங்கள் வீட்டில் இருக்கிற சோஃபா செட்டு, அப்புறம் மற்ற விஷயத்துக்காக யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ ஆக்சுவலாக நீங்கள் இந்த பொருளை வாங்கணுன்றதுக்காக கிடையாது. ஸோ இது வீட்டில் இருந்துச்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டஸ்ட் அலர்ஜியோ மற்ற விஷயங்களெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்ட்டுருக்காங்க. என்ன ரீசனுக்காகன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா, இப்போ காற்று மாசு ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் வீட்டில் தூசுங்களும் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ அந்த விதத்தில் நம்ம துடைப்பத்தை யூஸ் பண்ணால் எகைன் அண்ட் எகைன் நம்ம டஸ்ட் அலர்ஜி எல்லாம் தும்மல், இருமல், அந்த மாதிரி நிறைய அலர்ஜிகள் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக எனக்கு இது வீடியோ மேக் பண்ணணுன்ட்டு ஒரு தாட் வந்துச்சு. ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும், இது மேலே செல்ஃபுக்கு மேலே இருக்கிற இடம். இந்த இடத்துல நீங்கள் துடைப்பத்தை க்ளீன் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. பட் இது நல்லா இருந்தது. ஸோ நம்மளுடைய பட்ஜெட்டை பொறுத்து நீங்கள் தேவை இருந்தால் தேவைக்கு ஏற்ப நீங்கள் வாங்குறது வாங்கிக்கலாம். நல்லதான், வீட்டில் இருக்கிறது நல்லதான். ஏன்னா குழந்தைங்களோ பெரியவங்களோ இல்லை கர்ப்பிணி பெண்களோ வீட்டில் இருந்தாங்களோ கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக வீடியோ தான் இது. ஈவன் வில்லேஜில் இருக்கிற வீட்டிலே இவ்வளோ டஸ்ட் இருக்கும்போது கண்டிப்பாக சிட்டி சைடோ இல்லை ஹைவே ரோடு சைடோ இந்த மாதிரி இடத்துல அதிகமான டஸ்ட்டு பரவதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த சுச்சுவேஷன், இந்த ஜென்ரேஷன்
அதிகப்படியான வந்து காற்று மாசு வந்து அதிகமாக ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால் நிறைய பேருக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அலர்ஜி அது இதுன்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்த கொஞ்சமாவது தவிர்க்கலாம் அப்படின்றதுக்காக இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா கிளீனிங்காகவும் ப்ளஸ் வந்து ப்ளோயராகவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. ஒன் சைடு வந்து கீழே டஸ்ட்டை சக் பண்ணிட்டு உள்ளே வந்து பின்னில் வந்து சேவ் பண்ணிக்கும். அண்ட் இன்னொரு யூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ளோ பண்ணும். நல்ல ஒரு ப்ளோயிங் கெப்பாசிட்டி இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். நம்ம வீட்டுக்கு பின்னாடியே வந்து கார்டன் வச்சுருக்கிறவங்களுக்கோ இல்லை வந்து இந்த ஜன்னல் இந்த மாதிரி இடத்துல இருக்கிற டஸ்ட்டை வந்து நீங்கள் ப்ளோ பண்ணுறதுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்தா தெரியும். வீட்டு முன்னாடி வந்து நிறைய மரத்தினுடைய இலைகள் வந்து விழுந்திருக்கு. ரொம்ப லாங்காக இருந்தாலும் வந்து நம்ம துடைப்பத்தை வச்சோ இல்லை வேறு எதாவது வச்சு நம்ம பெருக்க முடியாது. பட் அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம ப்ளோ பண்ணோம்னா ஓரளவுக்கு க்ளீன் ஆகிடுது. ஸோ இதுவும் ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக தான் இருக்குது. ஸோ உங்களுடைய தேவைக்கு ஏற்ப மார்க்கெட்டில் நிறைய விதமான வேக்யூம் கிளீனர் இருக்குது. நீங்கள் வாங்கணுன்றது வாங்காதது உங்களுடைய விருப்பம். ஸோ இது வீட்டில் இருந்துச்சா நல்லா இருக்குன்ற என்னுடைய தாட்டு. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்காக வீட்டில் நம்ம துடைப்பம் வாங்கக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல. ஏன்னா அது பல பேருடைய வாழ்வாதாரமாக இருக்குது. ஸோ அதையும் வாங்குங்க. பட் தேவைப்படுற இடத்துல அதை யூஸ் பண்ணுங்கள். பி சேஃப், பி ஹெல்த்தி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.